உண்மையான நட்பு. டேய் மச்சி, நல்லா இருக்கியடா? வாடா வா. எப்படி இருக்க மச்சி? ஒரே ஒரு ஹெல்ப்டா. என்ன சொல்லு? என்னடா சொல்லு மச்சி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நைட்டு சாப்பாடு வேணும்டா. அடப்பாவி, என்னடா ஆச்சு? காசெல்லாம் தீந்துருச்சுடா. என்ன பண்ணுறது? துரத்திட்டாங்க. டேய், என்னடா இப்படி சொல்கிற? ஒரு நாள் என்னடா, என் வீடு உனக்காக எப்பவும் திறந்துருக்குண்டா. எப்பவும் வாடா மச்சி. டேய் மச்சி, உண்மையாக சொல்லட்டுமாடா, படிக்கும்போது உன்னை நான் மதித்ததே இல்லைடா. ஆனால் நான் கேட்டோன்னே எப்பட்றா மச்சி மச்சி ஏதாவது நான் திட்டியிருந்தாலாம் முன்னாடி மன்னிச்சிடுறா மச்சி. இப்போதான்டா புரியுது, ஒரு நண்பன் கூட இருந்தானா வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிடுன்னு. தேங்க்ஸ்டா மச்சி. டேய்